ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிரீன்ஸ் ஆஃப் ட்ரீம்ஸ். இன்றைக்கி நம்ம கிரீன்ஸ் ஆஃப் ட்ரீம்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோம்மேடாக ஒரு டஸ்டர் வந்துட்டு செய்ய போகிறோம். ஸோ அதுக்காக உங்கள் வீட்டில் இருக்க வேஸ்ட் கிளாத் ஏதாச்சும் இருந்தால் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ அது வந்துட்டு ஈவனாக கட் பண்ணுறதுக்காக நான் சிசர் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் என்ன வேஸ்ட் கிளாத் இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு அதை எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நான் லைன் போட்டு அதை வந்துட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஈவனாக இருந்தால் பார்க்குறக்கு அழகாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் நான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணேன். ஸோ வந்துட்டு 2 சைடுமே நமக்கு ஈவனாக இருக்கணும். ஸோ அதனால் நான் இன்னொரு சைடுமே வந்துட்டு ஸ்கேலும் சாக்கும் யூஸ் பண்ணி நான் வந்துட்டு லைன் போட்டுக்கிட்டேன். ஸோ நம்ம இதையும் வந்துட்டு கட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டு இது வந்துட்டு நமக்கு கிடச்சிருச்சு. அழகாக வந்துட்டு ஒரு பீஸா வந்துட்டு கிடச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு திருப்பி போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதை வந்துட்டு இந்த மாதிரி நான் ஃபோல்டு பண்ணுற மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு இவ்வளோ பெருசு நமக்கு வந்துட்டு டஸ்டர் தேவைப்படாது. ஸோ அதனால் நான் சாக் யூஸ் பண்ணி ஒரு லைன் போட்டுட்டு நான் வந்துட்டு கட் பண்ணிக்கிறேன். ஸோ நமக்கு வந்துட்டு இந்த பீஸ் தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இதை நான் வந்துட்டு இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு மெஷர் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு இது பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாம். திருப்பி போட்டு ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஏன் அப்படி நான் வந்துட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டு ஃபோல்ட் பண்ணேன் அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டேன். 4 சைட்ஸுமே ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸோ லைட்டாக இந்த மடித்த இடத்துல மட்டும் கட் பண்ணி விட்ருக்கேன். ஓகேவா? ஸோ அது வந்துட்டு நமக்கு தேவைப்படும். ஸோ நான் காட்டன் இது பண்ணுறதுக்கு முன்னாடி நான் மறந்துட்டேன் இதை வந்துட்டு நம்ம திருப்பி போடணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் நான் வந்துட்டு திருப்பினேன். அதனால் நான் வந்துட்டு இதை திருப்பிக்கிறேன். கொஞ்சம் திருப்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் சைடில் எடுத்து நல்லா உதறிட்டு திருப்பிக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ இது கூட நம்ம வந்துட்டு காட்டன் ஃபிட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காட்டன் ஃபிட் பண்ணுறதுக்கு வந்துட்டு டைம் ஆச்சு. ஸோ நான் வந்துட்டு கொஞ்சம் மட்டும் காட்டன் ஃபிட் பண்ண காமிச்சிருப்பேன். மற்றதை நான் கொஞ்சம் வந்துட்டு ஸ்ப்ளீட் பண்ணியிருப்பேன். ஓகேவா? ஸோ இதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபிட் பண்ணி இது பண்ணியாச்சு. ஸோ இப்போ இதை வந்துட்டு நம்ம அந்த கேப் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டேன். ஸோ வந்துட்டு நான் நல்லா டைட்டாக தான் ஸ்டிச் பண்ணேன். ஏன் அப்படின்னா வந்துட்டு நமக்கு நல்லா டைட்டாக வந்துட்டு டஸ்ட் இருந்தால் பிடிச்சி எரேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஸோ காட்டன் வந்துட்டு ரொம்ப இதாக இருந்தது. ஸோ அதனால தான் இப்போ பாருங்கள் நான் ஸ்டிச் பண்ணுறதை வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணதை காமிச்சிருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு நல்லா எவ்வளோ டைட்டாக நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ மிச்சம் இருக்கிறத நம்ம வந்துட்டு சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ மிச்சம் இருக்கிறத மட்டும் கட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே இருக்கிறத வந்துட்டு கட் பண்ணிட வேண்டாம். நான் லைட்டாக குளிர்ந்து கட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நம்ம காட்டன் வந்துட்டு லைட்டாக எனக்கு வெளியே தெரிஞ்சுது. ஸோ இன்னொரு சைடுமே நான் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸோ அதனால் ஸோ உங்கள் வீட்டில் மிஷின் இருந்தால் அப்படின்னா அது யூஸ் பண்ணி நீங்கள் டக்குன்னு பண்ணிடுங்க. நான் வீடியோக்காக தான் ஹேண்டில் வந்துட்டு இது பண்ணியிருக்கேன். ஸோ வந்துட்டு கொஞ்சமாக டெக்கரேட் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக இதில் வேஸ்ட் கிளாத் வந்துட்டு ஒன்று இருந்தது. ஸோ அதை வந்துட்டு நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நீங்கள் இந்த டிசைன்லேயே எடுக்கன்ட்டு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இதை கட் பண்ணிக்கிறேன். ஸோ இது போல் இதை வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் வந்துட்டு இது பண்ணிக்கிட்டேன். ஸோ இது போல் நான் வந்துட்டு இந்த பீஸ் வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ நான் வச்சு பார்த்தேன், கரெக்டாக தான் இருந்தது. அந்த ஹேண்ட் ஃபிட் பண்ணுறது கரெக்டாக தான் இருந்தது. ஸோ நம்ம வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். ஈவனாக வந்துட்டு நான் கொஞ்சம் தின்னாக்காக கட் பண்ணிட்டேன். ஓகே, நான் வந்துட்டு வச்சு பார்த்தேன், கரெக்டாக தான் இருந்தது. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு சைடு நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸோ இன்னொரு சைடு வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு டஃப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நான் செலோ டேப்பும் ஒட்டி நான் வந்துட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். செலோ டேப் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருந்தது. அதாவது பியவே இல்லை. ஸோ நல்லா ஒரு 4-5 டைம் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஹேண்டு இது பண்ணிவிட்டு நம்ம டஸ்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கிரீன்ஸ் ஆஃப் ட்ரீம்ஸ் அப்படின்னு நான் வந்துட்டு எழுதியிருப்பேன். ஸோ சூப்பராக இருந்தது. ஸோ என்னடா இந்த ஹேண்டில் எழுதுறாங்கன்னு பார்க்காதீங்க, நான் லெஃப்ட் ஹேண்ட் தான். இப்போ நான் வந்துட்டு இதை டஸ்ட் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஹேண்டை உள்ளே ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு இதை பண்ணிக்கலாம். நான் எழுதி டஸ்ட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். சூப்பராக வந்துட்டு இது ஒர்க் ஆச்சு. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ thanks for watching.